அனைவருக்கும் வணக்கம். I am Kanishka. I am studying in Lghsc High Secondary School. I am also a student of Junior IAS Academy. நான் 9ஆம் வகுப்பு படிக்கிறேன். ஆனால் 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய ஒரு அறிவியல் பாடத்தை நான் இப்போ நடத்த போகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பாடம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கு 10ஆம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் இருக்கக்கூடிய ஒலியியல், அதாவது சவுண்ட், அந்த பாடம் தான் பார்க்க போகிறோம். என்ன பாடம் பார்க்க போகிறோம்? ஒலியியல், அதாவது சவுண்ட். இப்போ நம்ம 9ஆம் வகுப்பு இதுக்கு முன்னாடி படிச்சிருப்போம். அப்போவே பார்த்தோம்னா நிறைய சவுண்டுகளை பற்றி நம்ம படிச்சிருப்போம். ஒலி எப்படி உருவாகுது, அந்த ஒலி எப்படி பரவுது, அந்த ஒலி பரவுறதுக்கு என்ன ஊடகம் தேவை, இந்த மாதிரி பல்வேறு வகையாக இந்த ஒலியை பற்றி நம்ம போன கிளாஸில் படிச்சிருப்போம். இப்போ பார்த்தோம்னா ஒலி அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு பொருளை அதிர்வுக்கு உட்படுத்தும் போது ஒலி உருவாகிறது. அதிர்வு அப்படிங்கிறப்ப ஓய்வு நிலையிலிருந்து இயக்க நிலைக்கு கொண்டு போகிறதையும், இயக்க நிலையிலிருந்து ஓய்வு நிலைக்கு கொண்டு வரதையும் தான் நம்ம அதிர்வு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இழுக்கிறது அப்படி இல்லைன்னா தள்ளுறது மூலமாக ஒரு அதிர்வு ஏற்படுது. இழுக்கிறது அப்படி இல்லைன்னா தள்ளுறது மூலமாக ஒரு அதிர்வு ஏற்படுது. நம்ம போன கிளாஸில் இந்த மாதிரி, அதாவது ஓய்வு நிலையிலிருந்து எந்தெந்த மாதிரியான பொருட்களை இயக்க நிலைக்கு கொண்டு போனால் ஒலி உருவாகுது, அது எப்படி உருவாகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம போன கிளாஸில் படித்தோம். அந்த ஒளி ஒரு ஒளி அலைகள் பார்த்தோம்னா ஒரு பரவுறதுக்கு ஊடகம் தேவை அப்படிங்கிறதையும் நம்ம போன கிளாஸில் படிச்சிருந்தோம். இப்போ நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்குறது காற்று அப்படிங்கிற ஒரு ஊடகம் வழியாக தான் உங்கள் காதை போய் சென்றடையுது. நான் பேசுகிறது காற்று அப்படிங்கிற ஒரு ஊடகம் வழியாக தான் உங்கள் காதை சென்றடையுது. அப்போ எல்லா ஒரு ஒலிக்குமே பரவுவதற்கு ஒரு ஊடகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. ஒளி பரவ ஊடகம் தேவை அப்படிங்கிறத பற்றியும் நம்ம போன கிளாஸில் படிச்சிருந்தோம். இப்போ நம்ம இந்த பாடத்தில் என்ன பாடம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த பாடத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒலி அலைகள். என்ன பார்க்க போகிறோம்? ஒலி அலைகள், அதாவது வேவ்ஸ். அதிர்வடையும் பொருட்கள் ஒரு அலை வடிவில் தான் ஒரு ஒலியை உண்டாக்குது. ஒளி எந்த மாதிரி போகுது அப்படின்னா ஒரு அலை வடிவில் தான் போகுது. இதை நம்மளால் பார்க்க முடியாது, ஆனால் ஒரு சவுண்ட் கேட்குது அப்படிங்கிறத மட்டும் நம்மளால் உணர முடியும். இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு கேட்குது, ஆனால் இது எந்த மாதிரி ஒரு வேவ்ஸில் வருது அப்படிங்கிறத உங்களால் உணர முடியாது. ஆனால் இந்த ஒளி எந்த மாதிரியான வடிவத்தில் பரவுது அப்படின்னா ஒரு அலை வடிவில் பரவுது. ஒளி ஒரு அலை வடிவில் பரவுகிறது. இப்போ பார்த்தோம்னா நான் பேசுகிறேன். அப்படி பேசும்போது என் வாய் அசையுது, என்னோட வாய் அசையுது. அப்படி அசையும் போது நான் பேசுகிற சத்தம் வருது. அந்த சவுண்டு நம்மளால் இப்போ கேட்க முடியுது, ஆனால் உங்களால் பார்க்க முடியுதா? முடியாது. இது ஒரு அலை வடிவில் பரவுது. இது ஒரு அலை வடிவில் பரவுகிறது. இதுதான் ஒளியின் அலைகள். அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது செவியுணர் ஒளி அலைகள். அதாவது நம்ம நார்மலாக கேட்கக்கூடிய ஒளியை தான் செவியுணர் ஒளி அலைகள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பார்த்தோம்னா செவியுணர் ஒளி அலைகள் அப்படிங்கிறது 20 ஹெர்ட்ஸ்லேருந்து 20,000 ஹெர்ட்ஸுக்கு இடைப்பட்ட அதிர்வெண் உடைய அலைகளை தான் நம்ம செவியுணர் ஒளி அலைகள் அப்படின்னு சொல்கிறோம். 20 ஹெர்ட்ஸ்லேருந்து 20,000 ஹெர்ட்ஸுக்கு இடைப்பட்ட அதிர்வெண் கொண்ட அலைகளை தான் நம்ம செவியுணர் ஒளி அலைகள் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு மனிதனால், சராசரி மனிதனால் 20 ஹெர்ட்ஸ்லேருந்து 20,000 ஹெர்ட்ஸுக்கு இடைப்பட்ட அதிர்வெண் மட்டும்தான் நம்மளால் கேட்க முடியும். அந்த 20,000 ஹெர்ட்ஸையும் நம்மளால் கேட்க முடியாது, 20 ஹெர்ட்ஸையும் நம்மளால் கேட்க முடியாது. இதற்கு இடைப்பட்ட அதிர்வெண்களை மட்டும்தான் நம்மளால் கேட்க முடியும். இதை தான் நம்ம செவியுணர் ஒளி அலைகள் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது குற்றொலி அலைகள். குற்றொலி அலைகள் அப்படிங்கிறது இது 20 ஹெர்ட்ஸை விட குறைவான அதிர்வெண்களை கொண்ட ஒளியை தான் நம்ம குற்றொலி அலைகள் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு எக்ஸாம்பிளாக நம்ம கடல் அலைகளை எடுத்துக்கலாம்.
கடல் அலைகள் வந்து குற்றொலிக்கான ஒரு பொதுவான உதாரணம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த கடல் அலைகள் வந்து 20 ஹெர்ட்ஸுக்கு குறைவான அதிர்வெண் உடைய ஒளி அலைகள் தான் இந்த கடல் அலைகள். இதை வந்து மனிதனால் கேட்க முடியாது, ஆனால் ஒரு சில உயிரினங்களால் மட்டும் இந்த ஒளியை வந்து கேட்க முடியும். அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது மீயொலி அலைகள். என்ன பார்க்க போகிறோம்? மீயொலி அலைகள். அதாவது இது வந்து 20 ஹெர்ட்ஸுக்கு அதிகமான அதிர்வெண்களை கொண்ட ஒளி அலைகளை தான் நம்ம மீயொலி அலைகள் அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து மனிதனால் கேட்க முடியாது. ஆனால் கொசு, நாய், வவ்வால் இந்த மாதிரியான உயிரினங்களால் இந்த ஒளியை வந்து கேட்க முடியும். மீயொலி அலைகள் வந்து சவுண்டு அதிகமாக இருக்கனால மனிதனால் கேட்க முடியாது. அதேமாரி நமக்கு சவுண்டு அதிகமான சவுண்டு கேட்டுச்சு அப்படின்னா நம்ம காதில் வந்து ஏதாவது ஒரு ஆபத்து வந்து ஏற்படுது, நம்ம காதில் வந்து ஏதாவது ஒரு விளைவை வந்து ஏற்படுது, அதாவது காது கேட்காம போயிடுது, அந்த மாதிரியான ஒரு விளைவுகளை வந்து ஏற்படுத்துது. இந்த மீயொலி அலைகள் வந்து வவ்வால் கொடுக்குற ஒளியை வந்து நம்ம மீயொலி அலைகள் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒலியின் எதிரொலிப்பு. என்ன பார்க்க போகிறோம்? ஒலியின் எதிரொலிப்பு. ஒரு அறையில் நம்ம உட்காந்துக்கிட்டு சத்தமாக பேசும்போது நம்ம பேசின சவுண்டு திருப்பி கேட்டால் அதுதான் ஒலியின் எதிரொலிப்பு. நம்ம பேசுகிற சவுண்டு நமக்கு திருப்பியும் கேட்டுச்சுன்னா அதுதான் ஒலியின் எதிரொலிப்பு. இப்போ பார்த்தோம்னா அமைதியான ஒரு இடத்துல யாருமே இல்லாதப்ப நம்ம பேசுறது, அதாவது நம்ம பேசுகிறப்ப அங்கே வந்து எந்த ஒரு பொருளுமே இருக்கக்கூடாது. எந்த ஒரு பொருளுமே இல்லாதப்ப நம்ம அந்த இடத்துல இருந்து பேசும்போது நம்ம பேசுகிறது வந்து டபுளாக கேட்கும். இதுதான் ஒலியின் எதிரொலிப்பு. அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது எதிரொலிகள். என்ன பார்க்க போகிறோம்? எதிரொலிகள். பிரதிபலிக்கப்படும் நிகழ்வை தான் நம்ம எதிரொலிகள் அப்படின்னு சொல்கிறோம். பிரதிபலிக்கப்படும் நிகழ்வை தான் நம்ம எதிரொலிகள் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது சில விலங்குகள் வந்து தொடர்பு கொள்வதற்கு இந்த எதிரொலிகள் தான் பயன்படுது. இப்போ பார்த்தோம்னா, அதாவது இப்போ நம்ம பெரிய பெரிய மலைகள் மேலெலாம் போய் நின்றுட்டு நம்ம பேசும்போது நம்ம பேசுகிற சவுண்டு வந்து எக்கோ கேட்கும், அதாவது எக்கோ அடிக்கும். இதுதான் ஒலி எதிரொலிப்பு அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் ஒலி எதிரொலிப்பு அப்படின்னு சொல்கிறோம். அதே இதை பார்த்தோம்னா நம்ம முகம் பார்க்கும் கண்ணாடிலையும் ஒரு எதிரொலிப்பு வந்து நிகழுது. நம்ம முகம் பார்க்கும் கண்ணாடிலையும் ஒரு எதிரொலிப்பு வந்து நிகழுது. இதுவும் கண்ணாடியில் பட்டு பிரதிபலிக்கப்படும் நிகழ்வு தான் இதுவும் எதிரொலிப்பு அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம பார்க்குறது வந்து ஒலியின் எதிரொலிப்பு. ஒரு இது மேலே பட்டு எதிரொலிக்கப்படும் நிகழ்வை தான் நம்ம ஒலியின் எதிரொலிப்பு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ வந்து நம்ம 9ஆம் வகுப்பில் உள்ளதையும் பார்த்தோம், 10ஆம் வகுப்பில் உள்ளதையும் பார்த்தோம். 9ஆம் வகுப்பில் உள்ளதை என்னென்னலாம் பார்த்தோம்னா, ஒளி வந்து எப்படி உருவாகுச்சு, அந்த ஒளி வந்து எந்த மாதிரியான இதில் பரவுது, அது பரவுறதுக்கு என்ன தேவைன்னு பார்த்தோம், ஊடகம் தேவை அப்படிங்கிறது பார்த்தோம். அந்த ஊடகம் என்ன? காற்று. காற்று மட்டும் இல்லை, நம்ம ஒரு சவுண்டு வந்து நம்ம கொடுக்கும்போது அது எது மூலியமாக கேட்குதோ அதை தான் நம்ம ஊடகம் அப்படின்னு சொல்லுவோம். எதன் வழியாக போய் அந்த ஒளி வந்து இன்னொருத்தவங்க காதை சென்றடையுதோ அதுதான் நம்ம ஊடகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ என்னென்ன பார்த்தோம்? ஒளி எப்படி உருவாகுது, அது வந்து எந்த முறையில் பரவுது, எதன் வழியாக பரவுதுன்றதை பற்றி பார்த்தோம். அந்த பரவுறது வந்து எந்த மாதிரியான வடிவத்தில் அந்த ஒளி வந்து பரவுது, எந்தெந்த மாதிரியான வடிவத்தில் ஒளி வந்து பரவுதுன்னு பார்த்தோம். அலைகள் வடிவில் தான் அதை வந்து பரவுது. அதை வந்து நம்மளால் பார்க்க முடியாது, ஆனால் உணர முடியும் அப்படிங்கிறத பற்றியும் பார்த்தோம். ஒளியின் எதிரொலிகள் என்னென்ன, ஒளியின் எதிரொலிப்பு என்னன்றதை பற்றிலாம் நம்ம இன்னைக்கு ஒலியியல் அப்படிங்கிற பாடத்தில் பார்த்தோம். இதோடு இந்த பாடம் முடிஞ்சு. நன்றி. இப்போ வந்து நான் 9ஆம் வகுப்பு தான் படிக்கிறேன், ஆனால் 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய லெசனை நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணி செமினார்லாம் இப்போ எடுக்கிறேன் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இப்போ ஒரு விளக்கமாக சொல்ல போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் நோட்ஸ் தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். அதாவது ஃபஸ்ட்டு வந்து நான் புக்கை வந்து ரீட் பண்ணி பார்ப்பேன். ஃபஸ்ட்டு தடவை ரீட் பண்ணுறப்ப எனக்கு ஒன்றுமே புரியலை. அதுக்கப்புறம் நான் திரும்ப ரீட் பண்ணோன்னே நான் வந்து ஒரு நோட்ஸ் போடுற அளவுக்கு வந்து எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சிச்சு. தெரிஞ்சதை வச்சு கொஞ்சம் எனக்கு புரிஞ்சதை வச்சு
நான் ஃபஸ்ட்டு ரஃபாக நோட்ஸ் போடுவேன். அந்த ரஃபாக நோட்ஸ் போட்டதை வச்சு இன்னும் கொஞ்சம் என்னென்னலாம் ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி 10th கிளாஸில் இருக்கக்கூடிய அந்த சயின்ஸ் மிஸ்டையே நான் போய் கேட்பேன். இதில் என்ன மிஸ் சேர்த்துக்கலாம் அப்படின்றத கேட்பேன். அப்படி கேட்டோடனே அவங்க வந்து ஒளி இப்படி உருவாகுதுப்பா, இதுக்கு இந்த மாதிரி 1 2 சேர்த்துக்கோங்க அப்படின்னு அவங்க வந்து எனக்கு எக்ஸாம்பிள் கொடுப்பாங்க. அது போக வந்து நான் யூடியூப் சேனலில் கல்வி டிவி அஃபிஷியலை பார்த்து இந்த 10ஆம் கிளாஸ் பாடத்தில் ஒளியியல் பாடம் அப்படின்றத போட்டு இதிலேருந்து அதில் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுலேருந்து நான் நிறைய எக்ஸாம்பிள்ஸும் எடுத்துக்குவேன். இதை வந்து அதை வச்சு நான் வந்து ஒரு நோட்ஸ் போடுவேன். எங்கள் ஜூனியர் ஐஏஎஸ் அகாடமியில் எப்படி நோட்ஸ் போட சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு 3 காலமாக பிரித்து ஃபஸ்ட்டு இதில் வந்து அதோட டைட்டில் என்னென்ன டைட்டில்னு எடுத்துருக்கோன்றதை எழுத சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதோட டெஃபினிஷனை எழுதுவோம். அதுக்கப்புறம் அதுக்குரிய படங்களை ஒட்டுவோம். இந்த மாதிரி தான் நான் வந்து நோட்ஸ் போட ஆரம்பித்தேன். இப்படி நோட்ஸ் போட்டதுக்கு அப்புறமா நான் வந்து மிஸ் நீங்கள் சொல்லி கொடுத்ததை வச்சு இப்படி நோட்ஸ் போட்டிருக்கேன் மிஸ் கரெக்டானு போய் அந்த 10ஆம் கிளாஸ் மிஸ்டையே நாங்கள் போய் கேட்போம். அவங்க வந்து ஓகே இன்னும் கொஞ்சம் இதில் ஆட் பண்ணணும்னாலும் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீ எப்படி நடத்தணும் அப்படிங்கிறத 1 2 சொல்லுவாங்க. அதை வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு மென்டாராக இருக்கக்கூடிய சிஸ்டர்கிட்ட வந்து நாங்கள் சொல்லுவோம். இந்த மாதிரி நோட்ஸ் போட்டிருக்கோம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லுவோம். எங்களுக்கு சிஸ்டரும் 1 2 எக்ஸாம்பிள் வந்து சேர்ப்பாங்க. அப்படி சேர்த்ததுக்கப்புறம் நாங்கள் எங்களுக்கு ஓகே இந்த லெசனை வந்து எடுக்க முடியும் அப்படின்றத பார்க்குறதுக்காக நாங்கள் வந்து மிரர் எக்ஸசைஸ் எடுப்போம். அப்போ ஃபஸ்ட்டு தடவை வந்து ஓகே திருப்பி நாங்கள் எடுத்து பார்த்ததுக்கப்புறமா எங்களுக்கே ஒரு நம்பிக்கை வந்ததுக்கப்புறமா நாங்கள் சார்கிட்ட போய் சொல்லுவோம். சார்கிட்ட சொன்னதுக்கப்புறம் சாரும் 1 2 எக்ஸாம்பிள் வந்து அவங்களும் சேர்ப்பாங்க. அப்படி சேர்த்ததுக்கு அப்புறமா திருப்பி நாங்கள் வந்து ரிஹர்சல் எடுத்து பார்ப்போம். அப்படி பார்த்ததுக்கு அப்புறமா சார்கிட்ட போய் சொல்லுவோம். சொன்னதுக்கப்புறமா அவங்க வந்து வீடியோ எடுக்க சார் சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறப்ப நான் மென்டாராக இருக்கேன். என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 3 பேர் இருக்காங்க. அதில் 6th படிக்கிற ரீமாஸ் ருத்ரா இவங்க தான் வந்து நான் 10ஆம் கிளாஸ் லெசனை இப்போ உங்கள்கிட்ட பேசுகிறப்ப அவங்க தான் எனக்கு வந்து வீடியோ எடுத்தாங்க. நேரம் ஆன் பண்ணுவாங்க, கொஞ்சம் ஆஃப் பண்ண சொன்னால் ஆஃப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அவங்களே தான் வந்து எனக்கு வீடியோ எடுத்தாங்க. இந்த மாதிரி எல்லாமே தான் நான் வந்து இப்போ என்னோட 10th லெசனை வீடியோவை உங்ககிட்ட பேசுகிறேன். இந்த லெசனை வந்து நான் இப்போ எடுக்கிறதுக்கு எனக்கு வந்து 25 நாள் ஆச்சு. ஆனால் அந்த 25 நாள் ஆச்சு அப்படிங்கிறத யாரும் பயந்துடாதீங்க. 25 நாளுமே நான் ஒவ்வொரு மணி நேரம் தான் எடுத்தேன். அப்படி பார்க்குறப்ப எனக்கு 25 மணி நேரத்தில் நான் இந்த 10ஆம் கிளாஸ் லெசனை ரெடி பண்ணியிருக்கேன். 25 மணி நேரம் அப்படின்னு பார்க்குறப்ப நான் ஒரே நாளில் தான் இந்த லெசனை வந்து ரெடி பண்ணி இப்போ உங்ககிட்ட இந்த வீடியோவில் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து இது மட்டும் இல்லாமல் 8th லெசன் 10th 11th 12th பிஎஸ்சி அக்ரி கூட இப்போ நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது எல்லா லெசனையுமே நான் இந்த மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட் மூலமாக கவனமே தியானம் மூலமாக தான் ஒவ்வொரு லெசனையுமே ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் ப்ரிப்பேர் பண்ண மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணால் உங்களுக்கு மன அழுத்தம் இல்லாமல் மன இறுக்கம் இல்லாமல் உங்களால் ஸ்ட்ரெயிட் ரேங்க் வாங்கி நீட்டுக்கும் உங்களால் போக முடியும். நான் ப்ரிப்பேர் பண்ண மாதிரியே பண்ணால் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்காது, எந்த ஒரு மன அழுத்தமுமே இருக்காது. உங்களால் அதிக மதிப்பெண்ணை எடுத்து ஸ்ட்ரெயிட் ரேங்க் வந்து உங்களால் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.